நாங்கள் அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்லேருந்து முடிகிற அளவு என்னெல்லாம் நம்மளோட ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதை மிட்டிகேட் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ணிட்டுருக்கோம். இது கவர்மெண்ட் கூட க்ளோஸாக ஒர்க் பண்ணிட்டுருக்கோம். இப்போ ரீசெண்டாக பெய்த மழையில் வந்து நிறைய ஃப்ளட்டிங் ஆச்சு. இந்த ஃப்ளட்டிங் வந்து அவாய்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஃப்ளட்டிங், அந்த கெனால் சிஸ்டம் கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ப்ளஸ் இதுக்கு ஒரு பைபாஸ் சிஸ்டம்ஸும் வச்சுருந்தாங்கன்னா இதை ஈஸியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கலாம். இதுதான் நாங்கள் இந்த ப்ரெசன்டேஷன்லையும் ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். எங்கள் சைட்லேருந்து நாங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம்னா, எல்லா யூனிட்ஸுக்குமே இன்றைக்கி சீவேஜ் கனெக்ஷன் இருக்குது. இந்த சீவேஜில் வந்து இருக்கிற கழிவுநீர் பூரா வந்து இந்த சீவேஜ் சிஸ்டத்தில் வந்து 2 STP பிளான்ட் வச்சுட்டுருக்கோம். இந்த STP பிளான்ட் வழியாக இந்த சீவேஜை ட்ரீட் பண்ணி இந்த ட்ரீட்டட் வாட்டரை நம்ம இருக்கிற செடி மரத்துக்கெல்லாம் தண்ணி விடுறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் சில யூனிட்ஸும் கேட்டிருக்காங்க. இந்த ரீசெண்ட் ட்ராட்டில் வந்து நிறைய யூனிட்ஸுக்கு தண்ணி இல்லாமல் இருந்தது. அவங்களோட டே டு டே யூஸ்க்கு இந்த தண்ணி வாங்கிட்டு போய் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் நாங்கள் வந்து இப்போ லேக்ஸும் ரெஸ்டோர் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் அந்த சைடு வந்தீங்கன்னா நார்த் ஃபேஸில் வந்து பொன்னியம்மன் கோவில் குளம்னு ஒன்று இருந்தது. அது வந்து ஃபுல்லாக டெப்ரிஸ் கொட்டி ஃபுல்லாக ஸ்ட்ரிங்க் ஆகி தண்ணி அது ஒரு குளம்டே சொல்லாத சுச்சுவேஷன் இருந்தது. இன்றைக்கி அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி நிற்குது, பிரிமுக்கு தண்ணி நிற்குது. அந்த அளவுக்கு வந்து அந்த இதை ரெஸ்டோர் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அது மட்டும் இல்லை, இப்போ ஃபுல்லாக க்ரீனரி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ப்ராஜெக்ட்ஸ் எடுத்துருக்கோம். இப்போ இந்த வீக்கே ஆரம்பிக்கிற 2000 மரம் வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். போன வர்தா புயலுக்கு அப்புறம் நாங்கள் 1000 மரம் வச்சோம். 1000 மரம் வச்சதுதான் கிட்டத்தட்ட இப்போ 750 மரம் இன்றைக்கி நல்லா வளர்ந்தாச்சு. ஒரு 250 மரம் பல காரணத்தால் லாரிங் அடிக்கிறது அந்த மாதிரி கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இஷ்யூஸ்னால போயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி இப்போ இன்னொரு ப்ராஜெக்டில் வந்து 2000 மரம் வைக்கிறதுக்கு இப்படி பிளான் பண்ணியிருக்கோம். இதுலேயே நிறைய லேட்டஸ்ட் டெக்னிக்ஸ், அந்த ஜாப்பனீஸ் டெக்னிக் மேயாவாக்கி சிஸ்டத்துலேயும் வந்து ட்ரீஸ் பிளான் பண்ணுறதுக்கு, ஃபாரஸ்ட் ரெஃபார்ம் பண்ணுறதுக்கு நாங்கள் இனிஷியேட்டிவ் இந்த நிறைய ஏஜென்சிஸ் ஒர்க் பண்ணுறாங்க. எங்கள் கூட நாங்கள் மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டும் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு க்ரீன் எஸ்டேட்டாக மாறணும், ஒரு மாடர்ன் எஸ்டேட்டாக மாறணுன்றது தான் எங்களோட எய்ம். அது மட்டும் இல்லை, இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு இன்றைக்கி அந்த டிஃபென்ஸ் காரிடார்ன்ற ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ 5 நோடை செலக்ட் பண்ணியிருக்காங்க. சென்னை ஒரு நோடு, சேலம், கோயம்புத்தூர், திருச்சி அண்ட் ஹோசூர், இந்த 5 இடத்த வந்து டிஃபென்ஸ் காரிடார்னோட மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ்க்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. EV வெஹிக்கிள்ஸு இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் வர்றதுனால இந்த பிஸ்னஸை மேக்கப் பண்ணுறதுக்கு, டிஃபென்ஸோட ரிக்குவயர்மெண்ட்டை மீட் பண்ணுறதுக்கும் நம்ம கியர் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் சென்னையில் நோடோடது எங்களை ஒரு நோடல் ஏஜென்சியாக கவர்மெண்ட் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது எக்ஸிஸ்டிங் ஆளுங்களுக்கு இருக்கிற பிஸ்னஸும் இம்ப்ரூவ் ஆகும். ப்ளஸ் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து ஷோகேஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு வரணுன்றது தான் எங்களோட எய்மை. வி ஆர் ஒர்க்கிங் டுவர்ட்ஸ் தட். டிஃபென்ஸ் காரிடாருக்கு அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டோட ரோல் என்ன சார்? ப்ரொடக்ஷன் லெவலில் பண்ண போகிறீங்களா? ஏதாவது சப்போர்ட் இருக்குமா டிஃபென்ஸ் காரிடாருக்கு? கட்டாயமா சார். இது வந்து என்ன பண்ணுங்க, கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல அனாலிசிஸ் பண்ணி இந்த 5 நோடோட ஒவ்வொரு இடத்துல என்ன ஸ்பெஷலைசேஷன் பார்த்துருக்காங்க. திருச்சி பார்த்தீங்கன்னா ஹெவி மெஷினிங், ஹெவி அந்த பெரிய பெரிய ஷிப்போட ஹல்லு, ராக்கெட்டோட பாடிஸு, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து திருச்சியில் வந்து ஹெவி மிஷினரிக்கு நிறைய கெப்பாசிட்டி இருக்குது. சேலம் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல்ஸு, அதாவது நம்மளோட புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்ஸு, பேராஷூட்டு, அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்க்கெல்லாம் சேலத்தை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து இப்போ ஒரு 1600 ஏக்கர்ஸ் கவர்மெண்ட் எடுத்திருக்காங்க. டிஃபென்ஸ் காரிடாருக்கு ஒரு ஹெலிகாப்டர் ப்ராஜெக்டும் வரப்போகுது. இதுக்கு இருக்கிற சப் அசம்பிளி இதெல்லாம் நம்மள மாதிரி யூனிட்ஸ்லேருந்து அங்கே போகும். அங்கே மிஷினிங் இதெல்லாம் பண்ணி சின்ன சின்ன பார்ட்ஸ்லாம் இங்கே பண்ணிவிட்டு சேலத்தில் வச்சு அசம்பிள் பண்ணுற மாதிரி. ப்ரெசிஷன் மிஷினிங்கில் 2 இடம், ஒன்று வந்து சேலமும் சென்னையும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூரில் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு நிறைய இம்போஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே வந்து இன்னொரு அட்வான்டேஜ் சென்னைக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட IITஸு, அப்புறமா அண்ணா யூனிவர்சிட்டி, இவங்க கூடயெல்லாம் க்ளோஸ் டைப் இருக்குது. இன்னைக்கு ஈவினிங் கூட அண்ணா யூனிவர்சிட்டி BC இஸ் கம்மிங் ஓவர் டு அம்பத்தூர் எஸ்டேட் ஃபார் விசிட். எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்ம ஃபர்தராக இந்த இண்டஸ்ட்ரி அண்ட் காலேஜஸ் இன்ஸ்டிடியூஷன் டைப்ஸ் எப்படி ஃபர்தர் பண்ணலான்றது, அதெல்லாமே பக்கத்தில் இருக்கிற காலேஜஸ் எல்லாமே MGR யூனிவர்சிட்டி கூட இருக்குது, சென்ட் பீட்டர்ஸ் யூனிவர்சிட்டி, வேல்டெக், இவங்க கூட எல்லாம் we already have டைப்ஸ். ஸோ எனி ப்ராஜெக்ட்ஸ், இன்குபேஷன் சென்டர்ஸ், புதுசாக ஒருத்தர் இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் தேவை, அந்த மாதிரி இதெல்லாம் we are under கான்ஸ்டண்ட்டாக நாங்களும் ஹெல்ப் பண்ணிட்டுருக்கோம் ஃபார் அதர் இண்டஸ்ட்ரீஸ் ஆல்சோ டு க்ரோ. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஃபென்ஸ் காரிடாருக்கும் சப்போர்ட்டிவ் ஒரு பிளேஸாக அம்பத்தூர். ஆமாம் இருக்குது. இந்த டிசைன் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு, டெஸ்டிங்க்கு, இதுக்கெல்லாம் வந்து அம்பத்தூரில் ஏன்னா டிசைனிங்கே நிறைய இருக்குது, அதோட எக்ஸ்பர்டீஸ் இங்கே இருக்குது. ப்ளஸ் இங்கே DRDO எங்கள் பக்கத்துலேயே இருக்குது. இவங்களெல்லாம் யூஸ் பண்ணி இதை ஃபர்தராக எப்படி பண்ணுறோன்றது தட் இஸ் பேரலி கோயிங் ஆன். இப்போ ஃபெப்ரவரியில் டிஃபென்ஸ் எக்ஸ்போவில் வந்து நம்ம ஒரு ஹியூஜ் ஸ்டால் போடுறோம். அது கவர்மெண்ட் சப்சிடியில் தான் பண்ணுறோம். லக்னோவில் வரப்போகுது February 4th and 5th நினைக்கிறோம், டேட்ஸ் எக்ஸாக்டாக தெரியல. அதில் நம்ம ஒரு பெரிய ஸ்டால் போடுறோம். அதில் நிறைய யூனிட்ஸ் அம்பத்தூர்லேருந்து போய் நம்மளோட இது கேப்பபிலிட்டிஸை எக்ஸிபிட் பண்ணுறோம். பட் இந்த டிஃபென்ஸ் ப்ராடக்ட்டுங்கிறது அம்பத்தூர் எஸ்டேட்டுக்கு புதுசு இல்லையா? இல்லை சார், ஏற்கனவே வந்து HVF, ஆவடி டேங்க் ஃபேக்ட்ரி, இவங்களுக்கு
ஒர்க் எல்லாமே அதுமாதிரி டிஆர்டியோட நிறைய ப்ராஜெக்ட்ஸ்க்கு நிறைய சப்ளைஸ் ஏற்கனவே இருக்காங்க எங்கள் அம்பத்தூரில். ஆனால் இப்போ வர ப்ராஜெக்ட்ஸ் வந்து உங்களுக்கே தெரியும், அந்த இப்போ ஒரு ரஃபேல் வருதுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஆஃப்செட் க்ளாஸ் இருக்குது, இவ்வளோ வந்து லோக்கல் பர்ச்சேஸில் பண்ணணும்னு. அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வரும்போது நமக்கு இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஜாஸ்தி வருது. ஏற்கனவே நிறைய யூனிட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏரோஸ்பேஸ் போயிங் எல்லாம் வந்து அம்பத்தூர் எஸ்டேட்லேருந்து ஏற்கனவே வேறு சப்ளைஸ். அண்ட் அம்பத்தூர் எஸ்டேட்டை பொறுத்தவரை கேப்பபிலிட்டின்றது இட் இஸ் வி ஆர் வேர்ல்ட் கிளாஸ். ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், கார் இண்டஸ்ட்ரியில் வந்து இன்றைக்கி இருக்கிற நம்ம வேர்ல்ட் லீடர்ஸ் இருக்கோம். ஸ்மால் கார் இண்டஸ்ட்ரியில் வந்து இன்றைக்கி இந்தியா இஸ் அமங் த வேர்ல்ட் லீடர். அண்ட் தமிழ்நாடு கான்ட்ரிபியூட்ஸ் ஆல்மோஸ்ட் 25% ஆஃப் திஸ் மேனுஃபேக்சரிங் ஆஃப் ஆல் ஆட்டோமொபைல்ஸ். தமிழ்நாடு அது பர்டிகுலர்லி இதில் வந்து மெட்ராஸோட கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இந்த ஒரு இடம் வந்து we don't want to let it down. This is a competitive advantage that we have. We'll maintain that and we'll improve further. இங்கே இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்லி அட்மாஸ்பியர், இங்கே இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரியல் climate, it is not present in many of the other states within India. Skilled labor availability and the attitude of the people also. இங்கே இண்டஸ்ட்ரி வைக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி வி மஸ்ட் ஹவ் சீன் இந்த பேப்பர்ஸ். இப்போ நிறைய சைனீஸ் கம்பெனிஸே வந்து இப்போ தமிழ்நாடு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக வந்திருக்காங்க. BYD is one recent company which is coming to India in a big way. So this is because the industries here maintain quality, do timely supply and are very very conscious about the pricing and these issues. இவ்வளோ க்ரோத் இருக்கும்போது ஃப்ளட்டிங்கால வந்து இவ்வளோ ஸ்பாயில் ஆகக்கூடாது. ஃப்ளட்டிங்கால இது ஸ்பாயில் ஆகக்கூடாதுன்னு தான் ஒரே ஒரு பயம். ஏன்னா ஆல்டர்னேட் பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து ரிலையபிள், கண்டினியூஸ்லி ரிலையபிள் சோர்ஸ். இந்த ஃப்ளட்டிங் அது இதெல்லாம் வரும்போது வந்து நிறைய இஷ்யூஸ் வரும்போது they look at alternatives. அதுக்கு ஒரு சான்ஸ் நம்ம கொடுக்கக்கூடாது. அவங்க வந்து பார்த்தாலும் சரி, உங்களுக்கு தெரியும் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ் எப்படி ஒரு ஃபேக்ட்ரி போய் பார்த்தோன்னா ஸ்டார் ஹோட்டலோட பெட்டராக இருக்கும். You are demanding to government of Tamil Nadu and the corporation. We want them to help us understand these problems, work with us and improve the facility. Not that they are not cooperating, they are very much cooperating. We want them to take more effort and be proactive and கொஞ்சம் war footing la panna better இருக்கும், so that we don't ஒரு opportunity lose ஆச்சுன்னா to get back that opportunity is very difficult. We should not lose any opportunity that is coming out. ஆரம்பிக்கும்போது it becomes all the more important, very important. Press meet to present two aspects of our industrial estate and the challenges that we are facing, plus what we perceive as the solution to these challenges. You want me to repeat? Yes. Alright, good afternoon and welcome you all to this press meet, ladies and gentlemen. We have called this press meet to showcase two challenges that we are facing that have been faced by the industries in Ambattur Industrial Estate, and the solutions what we perceive could continue to have the kind of growth that we have been having. The industries in the Ambattur Estate have been clocking almost 10 to 15% growth every year, and quite a few of our units have established plants in the surrounding areas like Gumuripundi, Sri Perumbudur and Srirangatukote and Oragadam and such places. But there are some challenges that we are facing which may not help us maintain this particular growth. And we as an association are showcased by CIDCO to other associations and other bodies on maintaining the estate and maintaining the harmonious relationships that we are having with the estate. We are a very conscious association and are well aware of the requirement of the society and are trying our best to meet all these requirements of the statutory bodies, and most of the times we far exceed their expectations and requirements. And I'd like to go into the presentation now. It splits into two. You find the flow is taking place only along one side, which goes along the railway track. On the other side, and not much of a flow taking place. This is the one which takes it to the Buckingham Canal or Goa, and this one goes via the railway canal through Korattur into Otteri Nalla and then into the Buckingham Canal. The flow is always high on the other side, and this is the entry point at Korattur, where you find this barricade being done by the residents and the corporation of the thing, and you have only a 2 feet pathway for this water to flow out. So the flow of water which is coming in is not equal to the flow of water which is getting out, which is leading to the build-up of water and reverse flow of water into our industrial units.
substations of Korattur have been provided with the stormwater drain, and this is coming right at the lower level of the canal. So the moment the water level goes up in this particular canal, it leads to reverse flow of this water into the residential buildings in Korattur, surrounding that particular area, and we understand most of these houses are encroachments. And there is a bulldozer placed right at the entrance to prevent any water from flowing in. So what you found as 2 feet also is blocked the moment there is a rise in the water level, which again leads to immediate flooding in our estates. Wait for this water to flow out. There is a lot of water coming in, and there's absolutely no way for this water to flow out. And the reason we'll show you a bit later in the slides. ஸோ ஒரு டைம் இந்த ஃப்ளட்டெல்லாம் வரும்போது நிறைய நாங்கள் சொன்ன மாதிரி பக்கத்தில் ஊர்லாம் இருக்கிற அந்த வில்லேஜில் வர சுவேஜ்லாம் வரும்போது அந்த தண்ணியில் வர சுவேஜ் வந்து இட் இஸ் அஃபெக்டிங் த கொரட்டூர் லேக் விச் வாஸ் சப்போஸ் டு பி குட் ஃப்ரெஷ் வாட்டர் லேக் வேர் தேர் வாஸ் ஃபிஷ் அண்ட் ஆல் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு என்ஜிடி கேஸ் போட்டு அந்த வந்து அலோவ் பண்ணக்கூடாது இந்த மாதிரி சுவேஜெல்லாம் வரணும். ஸோ அந்த சேனல் தான் அந்த பிடபிள்யூ சேனல். ஸோ அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் டெம்பரரி ஷிஃப்டட் தி சேனல் பேக் டு த சேம் அதே ரூட்டில் கொண்டு போயிட்டு ஓட்டேரி நல்லா எடுத்துகிட்டு போகிறதுக்காக பண்ணாங்க. அந்த சேனல் தான் he was referring to